better. Yes. Hare Krishna. நம்ம எங்க வந்திருக்கோம்? இஸ்கான் மங்களூர்ல போய் நல்லா சேவிச்சுண்டு குழந்தைகிட்ட சொல்றா போல நல்லா சேவிச்சுண்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு நம்மளோட 14 சாப்டரோட, சாரி 16 சாப்டர். அதையும் முடிச்சிட்டோம்னாக்க 16 சாப்டர் முடிஞ்சிடும். நல்ல சாப்டர்லயே ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிட்டு இருக்கு, நல்ல உபயோகமா இருக்கு. நெக்ஸ்ட் 17th இஸ் ஆல்சோ ஈக்குவலி குட். ரொம்ப நல்லா வந்து மேட்டர், அதுல மேட்டர் நான் சொல்லிக் கொடுக்கறத பத்தி சொல்ல, அதுல மேட்டர் கண்டென்ட் இஸ் வெரி குட். அப்ப நம்ம அதை படிச்சோம்னா அது நமக்கு எப்படி பொருந்தும்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிக்கலாம். we can improvise ourselves. நம்ம நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இது எடுத்துன்னு போகலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நல்ல வழி கொடுப்பா பகவானே. எஸ். அப்புறம் நம்ம வந்து சி செக்ஷன். சி செக்ஷன் வேற என்ன அர்த்தம் ஆயிடும். செக்ஷன் சி. எஸ். இப்ப அது வந்து இதுலயே போட்டுடுறேன், ஸ்லைட் ஷோல போடுறேன். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இதுதான் பார்த்தோம் இல்லையா, அசுர குணங்கள்னா என்னது பார்த்தோம். முதல்ல என்ன பார்த்தோம்? நல்ல குணங்கள்லாம் எல்லாம் தெய்வீக குணங்கள்லாம் நிறைய பார்த்தோம். 26 இருந்தது, எல்லாம் டீட்டெயிலா பார்த்தோம் நம்ம இல்லையா. இவ்வளவு நேரம் அது ஆல்மோஸ்ட் 1 hour அதுலயே போயிடுது. எப்படி எல்லாம் கிரகஸ்தாளுக்கு எல்லாம் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம், இவாள்லாம் என்னது பிரம்மச்சாரிகள் எது ஃபாலோ பண்ணலாம், சன்னியாசிகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், எல்லாம் டீட்டெயிலா அந்த சார்ட்ல போட்டிருந்தது. அதனாலதான் இட் டுக் டைம், ஏன்னா ரொம்ப டீட்டெயிலா இருக்கு. அப்புறம் இப்ப வந்து அப்புறம் நிறைய இது வந்து இது அசுர இதுவும் பார்த்தோம் நம்ம. இப்ப இன்னும் கொஞ்சம் இருக்கு, 21ல இருந்து 24 தான். அது முடிஞ்சாச்சுன்னா இந்த சாப்டர் முடிஞ்சிடும். ஓகே, அசுர இயல்பு என்னதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஜி கல்பனா மாதாஜி இல்ல, ஜெயலட்சுமி மாதாஜி இல்ல, அப்புறம் நிவேதிதா மாதாஜி ஆரம்பிக்கும். படிக்கிறேன் மாதாஜி. த்ரிவிதம் நரகஸ் ஏதம் துவாரம் நாசனமாம்தன மாத்மனஹ நாசனம் ஆத்மனஹ நாசனம் ஆத்மனஹ காமக்ரோதஸ்ததா லோபஹ தஸ்மாதேதத்ரயம் த்யஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லியே எல்லாம் இந்த மீனிங்லயே எல்லாம் போட்டிருக்கு. அப்ப என்னெல்லாம் திறக்கணும், என்ன திறக்கணும்னு துறவு, இதெல்லாம் வந்து நம்ம விட்டுடணும் அப்படின்னு. லஸ்ட், ரொம்ப ஆசை, காமம், அது ஆங்கர், கோபம் அண்ட் கிரீடு, பொறாமை. இன்னொருத்தாட்ட இருக்கே நம்ம கிட்ட இல்லையே அந்த மாதிரி ஒரு பொறாமை. ஆனா தெய்வீகத்துல நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல பொறாமப்படுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அதுல நம்ம வந்து இன்னும் இம்ப்ரூவ் தான் ஆகும். ஓ, அவ நல்லா ஜபிக்கிறாளே, நமக்கும் அது போல ஜபிக்கணுமே, அவளுக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்து கொடுத்தே, அதுல நம்ம பொறாமப்பட்டு நம்ம நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். இல்ல வேற ஏதாவது கோயில் வழிபாடா இருக்கட்டும், எனிதிங் அதுல வந்து நம்ம காம்பீட் பண்ணலாம். ஆனா நம்ம பௌதிக உலகத்தை நம்ம அந்த மாதிரி காம்படிஷன் வேண்டவே வேண்டாம். சோ அது வந்து இது இந்த இதுதான் என்னது அசுர குணம் தான் இது எல்லாமே. லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட், இது வந்து இந்த 3 கேட்டையும் நம்ம வந்து நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். எவ்ரி சேன் மேன், எவ்வளவு நல்ல புத்தி உள்ள மனுஷன் என்ன பண்ணுவான், should give up these for they lead to the degradation of soul. சோல் வந்து பியோர் சோல், நம்மளோட எல்லாமே அங்கேருந்து வந்த சோல். நம்ம தப்பு பண்ணி இங்க வந்திருக்கோம், வந்து ஒரு வாட்டி வந்தோடனே மாட்டின்ண்டே இருக்கும், இங்கே இருக்கும். ஒரு புண்ணிய செயலுக்கும் ஒரு இது பண்றோம், நமக்கு அதோட அனுபவிக்கிறோம், ஒரு பாவ செயலுக்கும் அனுபவிச்சுருக்கோம். ஆனா இங்கேயே இருக்கும். ஏன்னா பகவானை மறந்து நம்ம இங்கேயே இருக்கிறதுனால, இல்ல நம்ம பகவான் வந்து ஒவ்வொரு செயலும் அந்த மாதிரி செய்யறதுனால தான் நம்ம இங்க இருக்கோம், நம்ம போகவே மாட்டேங்கிறோம். அதனால அந்த இது உள்ள தூய ஆத்மா இஸ் வெரி பியூர். அது வந்து எங்கின்னு இருக்கு எப்ப நம்ம திரும்பி போனேன். அப்ப இந்த லஸ்ட், ஆங்கர், கிரீட் இந்த 3த்தையும் விட்டுட்டோம்னா அப்புறம் நமக்கு வந்து இந்த சோலை வந்து அப்கிரேட் பண்ணி மேல கூட்டின்னு போயிடலாம். இந்த பர்பட் கொஞ்சம் ரொம்ப சின்னதா தான் இருக்கு மாதாஜி. நிவேதிதா மாதாஜி பர்பட் படிக்கிறலாம்? படிக்கிறேன் மாதாஜி. நிறைய டைம் இருக்கு, படிங்க. ஓகே மாதாஜி. அசுரத்தனமான வாழ்வின் ஆரம்பம் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. தனது காமத்தை திருப்தி செய்ய ஒருவன் முயல்கின்றான். அவனால் அது முடியாத போது கோபமும் பேராசையும் எழுகின்றன. அசுரத்தனமான உயிரினங்களுக்கு வீழ்ச்சியடைய விரும்பாத அறிவுள்ள மனிதன் இந்த 3 விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இவை இந்த பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான எவ்வித வாய்ப்பும் இல்லாதபடி ஆத்மாவை கொல்லக்கூடியவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். ஏன்னா தமிழ் தான் நம்ம இது மாத்திரு பாஷா தான், தாய்மொழி தான். அதனால நம்ம வந்து அது படிக்க இன்னும் நல்லாவே புரியும். சோ அப்ப இன்னைக்கு வந்து பர்பட்டு படிச்சிடலாம் இல்லையா, நான் ஜாஸ்தி இல்லையே, அதனால பர்பட்டும் சேர்ந்தே படிச்சுடலாம். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? இது எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆக்சுவலி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைல்ல, சும்மா படிச்சுன்னு போனோம், அவ்வளவுதான். ஓகே, நெக்ஸ்ட் யாரு? பிரபுஜி தான். நாராயணசாமி பிரபுஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படி.
ஏதர்விமுக்தக கௌந்தேய தாமோத்வாரை ஸ்திரீபிர்நரக ஆசரத்யாமனக ஸ்ரேயஸ் ததோயாதி பராம் கதிம். மாதாஜி, நான் கொஞ்சம் டூர்ல இருக்கிற மாதாஜி, புத்தகம் கையில இல்ல. ஸ்கிரீனை பார்த்து தான் படிக்கிறடா. ஓகே, அப்போ உங்களுக்கு யாரு நெக்ஸ்ட்? பபிதா மாதாஜி படிச்சிருங்க. மீனிங் படிச்சு பர்பட்டியும் படிச்சிருங்க. குந்தையின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். பொருளுரை: மனித வாழ்வின் 3 எதிரிகளான காமம், கோபம், பேராசை ஆகியவற்றிடம் ஒருவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காமம், கோபம் மற்றும் பேராசையில் இருந்து ஒருவன் எந்த அளவிற்கு விடுபட்டுள்ளானோ அந்த அளவிற்கு அவனது நிலை தூய்மை அடைகின்றது. பின்னர் வேத இலக்கியத்தில் விதிக்கப்பட்டுள்ள சட்டங்களை அவனால் பின்பற்ற முடியும். மனித வாழ்விற்கான ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஒருவன் படிப்படியாக ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்கிறான். இத்தகு பயிற்சியின் மூலம் கிருஷ்ண உணர்வின் தளத்திற்கு உயர்வு பெறும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவனுக்கு வெற்றி நிச்சயம். வேத இலக்கியங்களில் தூய்மையின் தளத்தை ஒருவன் அடையும் பொருட்டு செயல் மற்றும் விளைவின் பாதை பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. முழு வழிமுறையும் காமம், பேராசை மற்றும் கோபத்தை கைவிடுவதை அடிப்படையாக கொண்டதாகும். இந்த வழிமுறையை பற்றிய ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் ஒருவன் தன் உணர்வின் மிக உயர்ந்த நிலைக்கு ஏற்றம் பெற முடியும். இந்த தன் உணர்வு பக்தி தொண்டில் பக்குவம் அடைகின்றது. அந்த பக்தி தொண்டில் கட்டுண்ட ஆத்மாவின் முக்தி உறுதி செய்யப்படுகின்றது. எனவே வேத வழிமுறையில் வர்ணம் மற்றும் ஆசிரமம் என்று அறியப்படும் சமூகத்தின் 4 பிரிவுகளும் வாழ்வின் 4 நிலைகளும் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு வெவ்வேறு சட்ட திட்டங்கள் இருக்கின்றன. ஒருவனால் இவற்றை பின்பற்ற முடிந்தால் அவன் தானாகவே ஆன்மீக தன் உணர்வின் மிக உயர்ந்த தளத்திற்கு ஏற்றம் பெறுவான். பிறகு ஐயமின்றி அவன் முக்தி அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் பெருசா இருந்தது இல்லையா பர்பட்? அது கொஞ்சம் கஷ்டம், ஒரேடியா படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். நான் நினைச்சேன் சின்னதா இருந்தா படிக்கலாம், பெருசா இருந்தா படிக்க வேண்டாம் மாதாஜி. இன்னும் கஷ்டமா இருக்கும், கண்டினியூஸா படிக்கணும், அதே சத்தம் போட்டு படிக்கணும்னா கஷ்டமா இருக்கும். நான் நினைச்சேன் சின்னதா இருக்கும். ஓகே, சோ இது என்ன படிச்சதுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? தட்மே இந்த 3 இது குணம் என்னெல்லாம்? காமம், குரோதம் அண்ட் பேராசை. இந்த 3த்தையும் ஒழிச்சுட்டோம்னா நம்ம வந்து படிப்படியா இந்த மேல என்னெல்லாம் படி, அந்த படியில இதை போட்டிருக்கு அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஃபர்ஸ்ட் அந்த காம குரோதம், இது என்னது காமம் குரோதம் அண்ட் என்னது சொன்னேன், காமம் குரோதம் மறந்து போயிட்டேன், அதுக்குள்ள மறந்து போயிட்டேன். பேராசை, காமம் குரோதம் பேராசை. அது விட்டா இமிடியேட்டா நம்ம மேல போமா? இல்ல, we need a spiritual guidance also. யாராவது ஒரு இந்த மாதிரி இது இஸ்கான்ல இருக்கிற போல பரம்பரா சிஸ்டம்ல வந்து அவங்க சொல்லி கொடுக்கறதுனால நம்ம வந்து ஒன்னும் தப்பு ஏன்னா இந்த மாதிரி ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாம் we have to really take care. ஒருத்தர் அவளோட கொஞ்சம் பாயிண்ட் ஆஃப் வியூ போட்டு சொல்லும்போது நமக்கு தெரியாது எங்கெல்லாம் அவளோட நுழைச்சு விடுறா. அப்ப நம்ம அதையே படிக்கணும். இல்ல என்னோட பிரபுஜி சொல்லியிருக்கா, என்னோட குருஜி சொல்லியிருக்கா, நம்ம அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனா பரம்பரா சிஸ்டம்ல அது மாறவே மாறாது. எந்த இஸ்கான் மாத்திரம் சொல்லல, எனிதிங் தட் இஸ் அ பரம்பரா, அந்த பரம்பரா சிஸ்டம்ல நம்ம படிக்கணும். ஏன்னா அவ வந்து தப்பி வேற வழியில போக மாட்டான். இல்ல யாரோ வந்து பகவத்கீதா சொல்லி தரேன்லாம் ஆரம்பிச்சா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். யூ ஷுட் நாட் as far as possible அவாய்ட் பண்ணலாம். இல்ல நம்ம நல்ல மகாவித்தா இருக்கணும், ரொம்ப நமக்கு தெரியும், அவங்க கிளாஸ்ல போயிட்டு நம்ம அவங்க என்ன சொல்றாங்களோ அது தப்புன்னு நம்ம கண்டுபிடிக்கிற லெவலுக்கு நம்ம வரணும். அதுல எல்லாம் இல்ல, நம்ம இன்னும் கீழ் படியில தான் இருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், படிக்கும் போதே நல்ல இந்த மாதிரி இது டிசிப்ளிக் சக்சஷன் வர எந்த இதா இருந்தாலும் அங்க போய் படிக்கலாம். இஸ்கான் இஸ் பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். அப்ப அதுல வந்து இப்ப என்னன்னாக்கா இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அணுகணும். அவங்க வந்து ஹம்பிளா, நமக்கு ஒண்ணும் தெரியாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்லேட்டை கிளீனா வச்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சாலும் என்ன நினைக்கணும், நமக்கு ஒண்ணும் தெரியாது, அவங்க சொல்றதுதான்
வேத வாக்கு, அவங்க சொல்றத நம்ம அக்செப்ட் பண்ணணும். அப்ப இதுக்கு முன்னாடி படிச்சேன் அது கான்ட்ரடிக்டாலும் இருந்து அந்த மாதிரி எதிர்மறையா இருந்தாலும் என்ன நினைக்கணும், இல்ல பரவாயில்ல, அப்ப நான் இவ்வளவு நாள் படிச்சது தப்பா இருக்கலாம், இப்ப இவர் சொல்ற இதுதான் கரெக்ட்னு நினைச்சுன்னு நம்ம அதை படிக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா they will never make mistake. இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் இன் பரம்பரா சிஸ்டம் அவ வந்து மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. அப்ப அவ சொல்றதை கேட்டு நடக்கணும். அதுக்கப்புறம் என்னது, அவ சொல்றபடி இது நம்ம லைஃப் ஸ்டைல மாத்தணும். காலையில சீக்கிரம் எந்திரிப்பாங்க, மாலை ஜபிக்கணும்பாங்க, குளிக்கணும், அது இது என்னெல்லாமோ சொல்லுவாங்க. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் எல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவா, ஸ்டடி ஆஃப் வேதா, வேதாசனம் படிங்க சொல்லுவா. அப்படின்னா என்னது, பகவத்கீதா தான். பகவத்கீதா தான் எல்லா வேதத்தோட சாரம் தானே. அப்ப அது வந்து சொல்லுவாங்க. பாகவதம் படிக்க சொல்லுவாங்க. அதுல உள்ள என்ன கருத்துன்னு எல்லாம் சொல்லுவா, அதெல்லாம் படிக்கணும். அப்புறம் ஆஸ்டாரிட்டி, அதான் நல்ல தூய்மையா, ரொம்ப இப்ப ஒரு பக்தி மார்கள் போகும்போது தூய்மைன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த மாதிரின்னு. அப்ப அந்த காலையில சீக்கிரம் எங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி இது என்னது, பகவானுக்கு வழிபாடு பண்றது, ஏகாதசியில விரதம் இருக்கிறது, துளசி வழிபாடு பண்றது, இது எல்லாமே அதுல அடங்கும். ஆனா நிறைய இல்லை, இவாளோட ரொம்ப கம்மி தான். இஸ்கான்ல வெரி ஃபியூ திங்ஸ் தான் சொல்லியிருக்கா, அதை ஈஸியா நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். சோ ஆஸ்டியர் லைஃப், சிம்பிளி, அது எல்லாமே வரும். சிம்பிளிசிட்டி, உடையா இருக்கட்டும், நம்ம இது என்னது பாதையா இருக்கட்டும், சாப்பாடு முறையா இருக்கட்டும், எல்லாமே சிம்பிளா இருக்கணும். அது போல அப்புறம் சென்ஸ் கண்ட்ரோல், எல்லாம் காது கண்ணு மூக்கு எல்லாமே ஒரு ஒழுங்கு, ஒரு என்னது ஃபோக்கஸ்டா இன் பகவத்கீதா இல்ல ஒரு பாகவதம், எல்லாம் ஸ்கிரிப்சுரல் ஸ்டடீஸ்ல அந்த மாதிரி பகவானை நினைச்சுட்டு எல்லாமே நம்ம வந்து சென்ஸ் கண்ட்ரோல் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். அப்புறம் என்னது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அதுலயே இவ்வளவு எல்லாம் பண்ணியாச்சுன்னா டெஃபினட்டா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அப்படியே உள்ள வந்துடும். அது பாதியா நம்ம வந்து அந்த ஆல்மோஸ்ட் அந்த இலக்குல போய் அந்த எண்டு லெவலுக்கு போயாச்சுன்னா பகவான் அடையறதுக்கு வெரி ஈஸி. அப்ப நம்ம வாயில என்ன இருக்கும், இறக்குற தருவாயில என்ன இருக்கும், அதான் நம்ம இதுல சொல்றாங்க இல்லையா, இறக்குற தருவாயில நம்ம என்ன நினைச்சுட்டு நம்ம இறக்குறோமோ அதே உருவம் எடுத்துக்குவோமா. அதனால ஒரு அந்த இது இருக்கே என்னது, டியரோட அந்த ஸ்டோரி நம்ம பார்த்தோமே, கடைசியில ரொம்ப ஆசை அவருக்கு அந்த டியர் மேல. அதே போல நம்ம இப்ப இருக்கிற ஸ்டேஜ்ல நமக்கு பக்கத்துல டியரும் இல்ல, ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம வைஃப், நம்ம இது ஹஸ்பண்ட், நம்ம குடும்பம், நம்ம குழந்தைகள், அவ பெரியே நினைச்சு நம்ம உசுறு விட்டோம்னா என்ன ஆகும், திரும்பி பிறப்போம், டெஃபினட்டா பிறப்போம். இதே குடும்பத்திலயும் பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்ன அவசியம் இல்லையே, நம்ம திரும்பி பிறக்கணும்னு என்ன அவசியம், இருக்கும்போது அவகிட்ட நல்ல லவ்வா இருக்கலாம், சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா நமக்கு வந்து எல்லாரும் அவாவா பாதையை பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கோம், அந்த நம்ம வந்த காரணம் ஒண்ணு, அதை நல்லா முடிச்சு we should go back. இருக்கிறது வரைக்கும் நல்ல உசிரோடு இருக்கிறது வரைக்கும் அவள் குழைச்சு போடலாம், நல்லா சம்பாதிச்சு போட்டலாம், சமைச்சு போடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா இறக்குற தருவாயில நமக்குன்னு ஒரு வழி, அவ nobody will come with us. நம்ம இப்ப அம்மா அப்பா எல்லாம் இறந்துருப்பாங்க, இல்ல அவ வந்து தாத்தா பாட்டியெல்லாம் இறந்து போயிருப்பா, கொள்ளு தாத்தா பாட்டியெல்லாம் போயிருப்பா, அவ பின்னாடி நம்ம போனோமா, இல்ல நம்ம அம்மா அப்பா தான் போனாடா, யாரு பின்னாடி போறது கிடையாது. அதெல்லாம் அந்த சதி சிஸ்டம் அது போசிபிளா அந்த ஒரு காலத்துல நடந்தது. ஆனா நம்ம வந்து அவ போயிட்டாளேன்னு சொல்லிட்டு நம்ம போறோமா, இல்ல, போனவா போயாச்சு. அப்ப அவளோட கதி என்னன்னு சொல்லிட்டு, அவ என்ன புண்ணியம் பாவம் பண்ணிருக்கா, என்ன இவ்வளவு பகவானோட இது பண்ணிருக்கா, அக்கார்டிங்லி they will get another birth. இப்ப நம்ம காரியத்தை இப்ப நம்ம பார்த்துட்டு போனோம், நம்ம பசங்க அவங்க காரியத்தை பார்க்கணும். நம்ம அவங்களுக்கு நல்லதுதான் சொல்ல முடியும், இந்த மாதிரி நல்லது படி, பகவத்கீதா படி. பகவத்கீதான்னு ஏன்னு சொல்றேன்னா அதுதான் நம்மளோட வந்து இதே ஸ்கிரிப்சரல் ஸ்டடியில அது எல்லா வேதமும் சாரம் இருக்கிறதுனால அது வந்து மெயின் இம்பார்ட். ஒருத்தருக்கு அந்த முஸ்லிம்ஸ்காரர்களுக்கெல்லாம் குரான், இவர்களுக்கெல்லாம் பைபிள், கிறிஸ்டியன்ஸ்க்கு இருக்கிற போல நமக்கு வந்து பகவத்கீதான்னு இருக்கு. ஆனா என்னன்னா நம்ம வந்து சனாதன தர்மத்தை அது வந்து வலியுறுத்தி இது படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு யாரும் சொல்லல. அதனால என்னன்னா ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆயிடுச்சு. அவளுக்கெல்லாம் அப்படி இல்லை. கிறிஸ்டியன்ஸ்க்கு சண்டே மாஸ் இருக்கு, அந்த பாதிரி அவர் ஃபாதர் இருக்கிறவர் கேட்பார், என்ன உங்க வீட்டுக்காரர் இன்னும் வரவே இல்லை, 2 சண்டே வரலையான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கா. அப்போ they will definitely go, ஐயோ அந்த பாதிரியார் கேட்டார், அதனால எனக்கு போயே ஆனோம் அப்படின்னு. நம்ம இதுல அந்த வாத்தியார்மார்கள் கோயில்ல வந்து அவ அர்ச்சனை பண்ணுவா, தேவி தேர் நாட் கன்சர்ன், உங்களுக்கு பக்தி இருக்குன்னா நீங்க வாங்கோ, அப்படிதான், ஒன்னும் ஃபோர்ஸ் கிடையாது. அப்போ ஃபோர்ஸ் இல்லைனால என்ன ஆயிடுதுன்னா we are just taking things for granted. போனா என்ன, போகலைன்னா என்ன, பண்ணினா என்ன, பண்ணலைன்னா என்ன. அதனாலதான் நம்ம பாத்தீங்கன்னா இந்த ஜெனரேஷன்ல நிறைய கலப்படம் ஆகி எல்லாம் புரியறதுக்கும் கஷ்டமா இருக்கு, நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கும் அவ்வளவு தகுதி இல்லாம ஆயிடுச்சு இல்லையா. அதனால இப்ப நம்ம என்ன இந்த ஏஜ்ல தான் நம்மளே ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப அடுத்த ஜெனரேஷன் என்ன, அட்லீஸ்ட் ஜாயின் பண்ணுங்க, எனக்கு சொல்லி கொடுக்க தெரியலைனாலும் இந்த மாதிரி இருக்கு, பிளாட்ஃபார்ம் இருக்கு, படிங்கன்னு சொல்லிட்டு அவங்களதான் விட்டுடணும். இந்த மாதிரி இல்ல, ஒண்ணு 1 hour தான் இல்லையா, 1 hour உட்காந்து இல்ல குழந்தை எல்லாம் படிக்கட்டுமே. அப்ப இந்த சம்ஸ்காரத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா அந்த கிராஸ் கொஸ்டின் கேட்கறது வராது. என்ன இருந்தாலும் மனசுல இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிடும். they will not குதர்க்கமெல்லாம் பேச மாட்டா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குதர்க்கமா பேச விட்டுருவா. ஆமா என்ன இதெல்லாம் இதுதானா அதுதானா எல்லாம் கேட்பா.
ஜென்ரலா. ஆனா இந்த இதுல பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டோம்னாக்கா அவளுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த டீச்சர்னு யாரோ இருப்பாங்க இல்லையா, அந்த மாதாஜியோ குருஜியோ பிரபுஜியோ அவங்க வந்து அதோட இது பண்ணிடுவாங்க. கொஸ்டின் செஷன்ல சொல்லிடுவா அவளுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அது கிளியர் பண்ணிடுவாங்க. சோ திஸ் இஸ் த பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். இது அடுத்த ஜெனரேஷனுக்கு எல்லாம் இது வந்து இதுதான் பெஸ்ட் இது. அப்ப அடுத்த மாசம் திரும்பி நம்மளோட எல்லாம் இப்போ லான்ச் பண்ணியாச்சு. 18 days கோர்ஸ்ல எல்லாரும் சேரணும். அது வயசானாலும் 18 days கோர்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து level 2 level 3 எல்லாம் போக முடியும் இல்லையா. அதனால எல்லாரும் படிக்கணும். அது ஏன்னா இதுதான், வேற வழியே கிடையாது. there is no other way. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலௌ நாஸ்தி கலௌ நாஸ்தி கலௌ நாஸ்தி ஏவ அந்யதா. அப்படின்னா என்னது, நமக்கு ஹரேர் நாமத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நமக்கு இந்த ஜென்மத்துல, இந்த உலகத்துல, கலியுகத்துல there is no other way to come out of this. எல்லாருக்கும் வரதான் வேணும். ஏன்னா இல்ல நம்ம அங்கிருந்து தான் வந்திருக்கோம். நமக்கு இங்கிருந்து போறதுக்கு ஒரே வழி இப்ப கலியுகத்துல நாம ஜபம் தான் சொல்லியிருக்கோம். அது பண்ணியே தீரணும். இல்ல அதெல்லாம் அப்படி என்ன சொல்லிருக்காங்க, ஓகே பண்ணாதவா இருப்பா, இங்க பண்ணிட்டு இங்கே பிறந்து வளர்ந்து இங்கேயே வாழ்ந்துட்டு இருப்பா. ஆனா யாரு பண்றாலும் this has got nothing to do with our qualification. again நம்ம வந்து இதுல என்ன earthly இந்த பௌதிக உலகத்தை நல்லா படிச்சிருப்போம், நல்ல வித்வானா இருப்போம். அத்த PhD என்ன அது என்ன இதென்ன சர்டிபிகேட், அந்த சர்டிபிகேட் பெரிய பதவி எல்லாம் வந்து எல்லாம் சலாம் அடிக்கிற பெரிய பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் எல்லாம் இருந்திருப்போம். ஆனா லைஃப்னு பார்க்கும்போது அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிடுவாங்க. எப்ப ஸ்பிரிச்சுவல் லைன்ல ஒண்ணுமே பண்ணலன்னா they will also fall down and அவளுக்கு அடுத்த பர்த் எப்படி இருக்கும் தெரியாது. பாவ செயல் பண்ணா அது போல புழுவோ பாம்போ அந்த மாதிரிதான் போவா. ஆனா என்ன சொல்றேன்னா இதுல ஸ்பிரிச்சுவல் லைன் இஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது நல்லா புரிஞ்சுட்டு பகவான் புரிஞ்சுட்டு ஒரு படி மேல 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 போகலாம். சோ இது வந்து கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் இழுத்தடிச்சேன், ஏன்னா ஸ்லோகம் கம்மியா இருக்குன்னு. So this is what everybody knows. இது ஒண்ணு நான் புதுசா ஒண்ணு சொல்ல, உங்களுக்கு என்ன விட ஜாஸ்தியா ரியலைசேஷன் வந்திருக்கும். பட் இது ஜஸ்ட் ஐ ஃபெல்ட் லைக் ஷேரிங். யா. சோ இது வந்து 3 gets to head. என்னெல்லாம் கோவம், ஃபர்ஸ்ட் கோவம். இதுல வந்து தான் துரியோதனன் கோவம் அதை காட்டியிருக்கான். லஸ்ட் காமம். அதனால பொம்மநாட்டி பக்கத்தே வந்த நேத்து கூட சொன்னேன் இல்லையா, பிரபுஜி எல்லாம் பார்த்ததுனாக்கா கால தொட்டெல்லாம் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. நம்ம சங்கராச்சாரியாரோட இதெல்லாம் நம்ம அது போல தானே அப்சர்வ் பண்றோம் இல்லையா. அவருக்கு முன்னாடி போனோம்னா அந்த 9 கஜ சாரி கொடுத்துட்டு தான் போனோம் அப்படிம்பாங்க. ஏன்னா there is a certain rules வச்சிருக்காங்க. அப்ப அந்த ரூல் ஃபாலோ தான் பண்ணணும். அது ஏன் எதுக்குன்னு நம்ம அட்லீஸ்ட் நம்ம ஜென்ரேஷன் யாரும் கேட்கல, அடுத்த ஜென்ரேஷன் கேட்கறாங்க. அப்ப அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம் தான். அதனாலதான் இந்த மாதிரி பகவத்கீதா மாதிரி எல்லாம் அனுப்பிடணும். அப்ப என்ன அவளுக்கு அந்த பதில், அவளுக்குள்ள உள்ள பதில் எல்லாம் அவங்களுக்கு வேற விதமே ஆன்சர் கிடைச்சிடும். அப்ப என்ன ஏதுன்னு நம்மளை வந்து போட்டு குடைய மாட்டான். சோ அதனால லஸ்ட் காமம் இருக்கக்கூடாது. கிரீடு பொறாமை, அவனுக்கு இருக்கே எனக்கும் வேணும், அந்த மாதிரி பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது 3 ஒழிச்சு அப்புறம் நல்ல ஸ்பிரிச்சுவல் ஸ்டடீஸ் எல்லாம் படிச்சாதான் நமக்கு வந்து வெளியில போக முடியும். இல்ல படிப்படியா மேலே. எஸ். அடுத்தது யாரு? நான் தான் மத்தாஜி, நான் தான் படிக்கணும். ஓகே படிங்க. ஏக சாஸ்திரவிதிம் உத்ஸ்ருத்ய வர்த்ததே காமகாரதகः நஷ சித்திம் அவாப்னோதி நசுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பர்பட் ரொம்ப பெருசா இருக்கா மாதாஜி இல்ல சின்னதா இருக்கா? ஒரு 5 நிமிஷம் 5 minutes தான். 5 நிமிஷம் இல்ல வேண்டாம் மாதாஜி. அல்ல அவா படிச்சு. சரி. படிக்கிறதுனா மாதாஜி படிக்கிறதுனா படிக்கிறேன். முடியுமா? படிக்க முடியுமா? படிக்கிறேன். பொருள் உரை. முன்பே விவரிக்கப்பட்டபடி சாஸ்திரங்களில் விதிகள் மனித சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கும் நிலைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொருவரும் இந்த சட்ட திட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றனர். இவற்றை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் காமம், கோபம் மற்றும் பேராசையின்படி ஒருவன் செயல்பட்டால் அவன் தனது வாழ்வில் என்றுமே பக்குவம் அடைய முடியாது. வேறு விதமாக கூறினால், ஒரு மனிதன் இவ்வெல்லா விஷயங்களையும் கொள்கை அளவில் அறிந்தவனாக இருந்தாலும் தனது சொந்த வாழ்வில் இவற்றை ஈடுபடுத்தாதவரை அவன் மனித இனத்தின் கடைநிலையை சேர்ந்தவனாகவே அறியப்படுகின்றான். மனித வாழ்வில் உள்ள உயிர் வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றான். ஆனால் அவ்விதிகளை பின்பற்றாவிடில் அவன் தன்னை தாழ்த்தி கொள்கிறான். அதே சமயத்தில்
அவன் இந்த சட்ட திட்டங்களை பின்பற்றினாலும் இறுதியில் முழு முதற் கடவுளை பற்றிய அறிவின் தளத்தினை அடையாவிடில் அவனது அறிவு அனைத்தும் விரயமாகின்றது. அவ்வாறு அவன் முழு முதற் கடவுள் இருப்பதை ஏற்றுக்கொண்டாலும் அந்த இறைவனின் தொண்டில் தன்னை ஈடுபடுத்தாவிடில் அவனது முயற்சிகள் அனைத்தும் வீணாகி விடுகின்றன. எனவே ஒருவன் தன்னை படிப்படியாக கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டின் தளத்திற்கு உயர்த்தி கொள்ளுதல் அவசியம். அதன் பின்னரே அவன் பக்குவத்தின் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும், இல்லையே முடியாது. காமகாரத என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. தெரிந்தே விதிகளை மீறுபவன் காமத்தில் செயல்படுகின்றான். இது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அவன் அறிகின்றான், இருந்தும் அவ்வழியில் செயல்படுகின்றான். இதுவே மனம் போன போக்கில் நடப்பது என்று அறியப்படுகின்றது. இதனை செய்ய வேண்டும் என்று அவன் அறிவான், இருந்தும் அவன் அதை செய்வதில்லை. எனவே மனம் போன போக்கில் நடப்பவன் என்றும் அவன் அறியப்படுகின்றான். இத்தகைய நபர்கள் முழு முதற் கடவுளால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்கள் மனித வாழ்வின் பக்குவத்தை அடைய முடியாது. மனித வாழ்க்கை முக்கியமாக ஒருவனது இருப்பை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஆகும். சட்டதிட்டங்களை பின்பற்றாமல் இருந்தால் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. சுகத்தின் உண்மையான தளத்தையும் அடைய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பெரிய பட்டம் தான், பட் நல்ல கிளீனா போட்டிருக்கு இல்லையா? செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி எல்லாம் நம்ம எல்லாம் தமிழ்காராதான், என்ன படிச்சது எல்லாம் சாதாரண நல்ல லாங்குவேஜ்ல தான் போட்டிருக்கு. சோ நல்லா படிக்க நமக்கு நல்லா. ஆனா ஒரு பாயிண்ட் நல்லா கொடுத்திருக்காங்க, தெரிஞ்சுட்டே தப்பு பண்றவங்க. எனக்கு தெரியாம தப்பு பண்றது நிறைய பண்றோம், தெரியாமே நிறைய தப்பு பண்றோம். ஏன்னா நடக்கும் போது ஒரு சின்ன பூச்சி எல்லாம் நசுக்கிட்டு போயிட்டேதான் இருப்போம் நம்ம. அந்த மாதிரி நிறைய தெரியாதவன பண்றோம். ஆனா தெரிஞ்சுட்டே இது தப்பு, தெரிஞ்சுட்டே ஒருத்தான் தான் நேற்று சொன்னா போல திருடன், அவனுக்கு தெரியும் அவன் திருடுறது தப்புன்னு. அதனாலதான் ராத்திரி எல்லாரும் தூங்கின அப்புறம் வரான், யாரும் நிசப்தமா இருக்கிற அந்த ரோட்ல யாரும் இருக்க மாட்டா, அந்த ரோட்ல யாராவது முன்னாடி போச்சுன்னா செயின் எடுக்கிறது, இதான் திருடுறது. பேசிக்கலி திருடுறது எல்லாமே அவனுக்கு தெரியும். திருட்டு வந்து பாவ செயல்னு தெரியும் அவனுக்கு. இருந்தாலும் அவன் அந்த மாதிரி அந்த இதுல ஈடுபடுறான். அப்ப தெரிஞ்சுட்டு பண்ணும்போது அதோட ரிப்பர்கஷன் அவனுக்கு ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும். சோ இதுலயே நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மெயினா நம்ம 4 பிரின்சிபல் சொல்றோம் இல்லையா, அதேதான் இதுல கொடுத்துருக்கான். இன்டாக்சிகேஷன், இந்த மாதிரி கள்ளு சாராயம் அதெல்லாம் குடிக்கிறது, மீட் ஈட்டிங் அண்ட் இல்லிசிட் செக்ஸ் அண்ட் கேம்பிளிங், இது எல்லாமே தப்பு. எல்லாம் தப்பு பண்றது. அதுக்கு என்னதான் நம்ம நியாயம் பண்ணாலும் இல்ல நாங்க குளிர் பிரதேசத்துல இருக்கோம், அதனால எங்களுக்கு இந்த இதெல்லாம் குடிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் ஒன்லி இதுதான் என்ன சொல்றது, ஒரு எக்ஸ்கியூஸ். மீட் ஈட்டிங்க்கு நம்ம மீட் ஈட்டிங்கே இல்லையே. when there is இன்னைக்கு நான் பாகவதம் படிக்கும்போது enough of food grains are there for living people. நம்ம லிவிங் என்டிட்டிஸ்க்கு சாப்பிடறதுக்கு, நம்ம மனுஷா எஸ்பெஷலி மனுஷா அவளை சாப்பிடறதுக்கு நிறைய கிரெயின்ஸ் விளைச்சல் இருக்கு. இந்த பூமியோட பத்தி தான் நான் படிச்சுட்டு இருந்தோம். பூமி கோவம் அந்த இது பிரித்து மகாராஜ் அந்த ஸ்டோரி படிச்சிருந்தோம். அப்ப இது பூமியில நிறைய விளையாடுது, மனுஷாளுக்கு சாப்பிடறதுக்கு நிறைய இருக்கு. அதை விட்டுட்டு மாமிசம் சாப்பிடலாம்னா மாமிசம் யாரு சாப்பிடுறா? அனிமல்ஸ் மாதிரி. அவளுக்கு சமைக்க தெரியாது, அவளுக்கு அன்ட்டுதான் பண்ண முடியும். அது போல பற்களும் இருக்கு அவளுக்கு இருக்கிறதுனால அவளுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்கு மீட் ஈட்டிங். ஆனா நம்ம என்ன பண்றோம், அது அவளை பார்த்து நம்ம இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். அவளை பார்த்துன்னு இல்லை, பட் we have used to eating meat, அது வேற நான்வெஜ் எல்லாம் அதெல்லாம் அவசியமே இல்லை. அந்த மாதிரி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் என்ன கொடுத்துருக்குன்னா என்ன மீட் ஈட்டிங் ஃபாரின் கண்ட்ரி. மெயினா ஃபாரினர் அவளோட லைஃப் ஸ்டைல் டிஃப்ரெண்ட். அவ கோட்டு சூட்டு தான் எப்பவும் போட்டுப்பா, ஏன்னா குளிர் பிரதேசம். அப்ப அங்க கோட்டு சூட் போடுங்க, அப்ப நானும் இங்க அது போல கோட்டு சூட் பண்ண வேர்த்து இதா இருக்கு. நம்ம கண்ட்ரில, அதுவும் எஸ்பெஷலி சவுத் ஆஃப் இந்தியால ரொம்ப வெப்பம் ஜாஸ்தி. நார்த் சைட்ல திரும்பி அப்ப கூடி கொஞ்சம் ஒரு புரிஞ்சுக்கலாம், சரி நார்த் சைட்ல குளிர் ஜாஸ்தி அவங்க போட்டுக்கிறாங்கன்னா ஓகே, நீங்க காப்பி பண்ணுங்கப்பா அவளை மாதிரி எல்லாம். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவளெல்லாம் காப்பி பண்ணா எப்படி நம்மளால அந்த மாதிரி எல்லாம் முடியாது. அவ நம்மளோட கல்ச்சரை காப்பி பண்றாங்க, நம்ம அவங்க ட்ரெஸ் இது அவசியம் இல்லையோ அதெல்லாம் நம்ம காப்பி பண்றோம். இப்ப இந்த கிருஷ்ணா கான்சியஸ் மூவ்மெண்ட்டே இங்க பரப்பினா யாரு கேட்கறதாவே இல்லைன்னு சொல்லிட்டு அவளுக்கே தெரியும் இந்த அவரோட குருக்கு. அதனாலதான் நீ ஃபாரின்ல போயிட்டு பரப்பு, உனக்கு இங்கிலீஷ் இருக்கு நல்லா தெரியறதுன்னு. இப்ப இன்னைக்கு அவரோட நம்ம பிரபுபாதாவோட he has landed in இது US அந்த டே தான் நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன சம்திங் அந்த ஆஸ்பிஷியஸ் டே. சோ இன்னைக்கு டேல அவர் அங்க போய் இறங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போனார். 2 ஹார்ட் அட்டாக். வேற ஒரு சாதா மனுஷரா இருந்தா ஓடியே வந்திருப்பான். நான்லாம் இந்த இதுக்கு இல்லப்பா, நான் வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனா அவருக்கு இல்ல, நம்ம குருஜி சொல்லியிருக்காரு, நான் பண்ணியே தீரணும். அங்க போனாலும் என்ன வெல்கம், அவருக்கு எல்லாம் ரெட் கார்பெட் போட்டு வாங்க சொல்றோம், யாரும் இருக்கல. எங்கேயோ எப்படியெல்லாமோ இருந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு. ஆனா அந்த குளிர் பிரதேசத்தையும் காலையில சீக்கிரம் என்னண்டு அவரோட அந்த சமையல் பண்ணிட்டு, ஏன்னா வெளியில இருந்தெல்லாம் சாப்பிட முடியாது. அந்த
இதுல போகும்போதே ஷிப்ல போகும்போதே அவர் வீட்டுல இருந்து கொண்டு போனதெல்லாம் எங்க வைக்கணும்னு பார்த்தோம்னா அந்த ஃப்ரிட்ஜ்லயே எல்லாம் மீட்டும் எல்லாம் இருக்கிற இடம் ஃப்ரிட்ஜ் தான். அப்போ அவர் வந்து ஒதுக்கி தன்னோட இதை வச்சுட்டு அடுத்த நாளைக்கு பகவானுக்கு அந்த நைவேத்தியம் பண்ண இதை பண்ணணுமே அதெல்லாம். அப்போ எவ்வளவு பக்தி, அததான் நினைச்சு பாக்குறேன். அவருக்கு நல்ல பக்தி இருந்து அந்த மாதிரி பண்ணனால்தான் he could succeed. அவரோட என்ன நினைச்சுன்னு பண்ணாரோ, அவர் குருஜி என்ன ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பினாரோ அவரால் பண்ண முடிஞ்சது. சோ என்ன இதுல கொடுத்திருக்குன்னா, இந்த ஸ்லோகத்துல என்ன கொடுத்திருக்குன்னா, he who disregards discards scriptural injection. ஸ்கிரிப்சர் ஆச்சு ஒண்ணு அது என்னவோ எழுதிருக்கா அதெல்லாம் நீங்க நம்பிண்டு அப்படிலாம் அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாம காட்டணும்னா, அண்ட் ஆக்ட்ஸ் அக்கார்டிங் டு his own whims. அதெல்லாம் வந்து நான் மதிக்க மாட்டேன், நான் எனக்கு இதுதான் நேற்று சொன்னேன், எனக்கு இருக்கிறது ஒரே லைஃப் கிடைச்சிருக்கு, இப்போ ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் மை லைஃப், ஐ வாண்ட் டு என்ஜாய். அந்த மாதிரி பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் அவங்க பண்றது தப்புன்னு. அப்போ அந்த மாதிரி they indulge in all this. அப்ப என்ன ஆகும், அட்டைன்ஸ் நெய்தர் பர்ஃபெக்ஷன். அதுல வந்து ஆசை தீருமா தீராது. இந்த மாதிரி ஒரு வந்து இல்லிசிட் செக்ஸா இருக்கட்டும், இன்டாக்சிகேஷன், ஏதோ கல்லு குடிக்கணும் இன்னைக்கு மாத்திரம் நான் குடிக்கிறேன் நாளையில இருந்து குடிக்க மாட்டேன்னா விடும், அந்த ஒரு ஹேபிட் விடுமா, விடாது. திரும்பி குடிக்கணும் தோணும். அதே போலதான் மீட் ஈட்டிங், அந்த ஒரு ருச்சி கண்டோன்னு திரும்பி நாளைக்கும் வேண்டியிருக்கும், திரும்பி இல்ல அடுத்த வாரம் நம்ம மீட் பண்ணும்போது சாப்பிடலாம் தோணும். இல்லிசிட் செக்ஸும் அப்படிதான். இதோ ஒரு நம்ம மீட் பண்ண அது வந்து இந்த மாதிரி இதெல்லாம் முடிவே கிடையாது. கேம்பிளிங்கும் அப்படிதான். ஏன்னா பணம் கண்ணுல இதை நம்ம படிச்சுட்டோம்னா என்ன ஆகும், திரும்பி அதுல ஒரு ஆசை வந்துட்டே இருக்கும், இன்னமும் நம்ம போடலாம், இன்னமும் காசு போடலாம், என்ன காசு. திஸ் இஸ் ஆல் டேக்கிங் அஸ், டீவியேட்டிங் அஸ் அவே ஃப்ரம் ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். அதனாலதான் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்கு. சோ இதனால நம்ம இஷ்டத்துக்கு அந்த மாதிரி பண்ணினோம்னா ஒரு ஹாப்பினஸும் கிடைக்காது, பர்ஃபெக்டாவும் இருக்க மாட்டோம், நாட் த சுப்ரீம் டெஸ்டினேஷன். சுப்ரீம் டெஸ்டினேஷன் சான்ஸே கிடையாது, நம்ம கீழே இன்னும் கீழே தான் போயிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது என்னது, யார் எடுக்கிறாங்க? சாவித்ரி மாதாஜி இருக்கீங்க, படி. சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகார்ய விவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திரவிதானோக்தம் கர்ம கர்த்துமிஹார்ஹசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தஸ்ய திதி பகவத் கீதா. மாதாஜி புக் இல்லையா? புக் இல்லைங்க மாதாஜி. மீனிங் படிக்கட்டும், மீனிங் படிச்சுட்டு நீங்க ஓம் தத்சதி படிக்கலாம். மீனிங் யார் படிக்கிறேன்? நெக்ஸ்ட் பபி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பர்பட் பெருசா இருக்கா மாதாஜி? பெருசா இருக்கு மாதாஜி பர்பட். ஏன்னா லாஸ்ட் இல்லையா, அதனால கொஞ்சம் நிறைய டீடைல் படிச்சிடுவா மாதாஜி. ரொம்ப பெருசா இருந்தா படிக்கிறது கஷ்டமா இருக்குமே, வேண்டாம்னு நினைக்கிறேன் நான். படிக்க முடியும் தோன்றது. ஒரு 2-3 பேராகிராஃப் இருக்கு, ஆளுக்கு ஒரு பேராகிராஃபா படிச்சா படிச்சு. ஓகே, யாரெல்லாம் படிக்க போறா? நான் படிக்கிறேன் மாதாஜி. மஞ்சளா மாதாஜி இருக்காங்களா? மஞ்சளா மாதாஜி இருக்கீங்களா? எவ்வளவு நேரம் உங்களோட வாய்ஸ் கேட்க காது கெஞ்சறது. இல்ல மாதாஜி, ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். அப்படியா, என்னாச்சு மாதாஜி? வண்டியில கொஞ்சம் கீழே விழுந்துட்டேன், ரொம்ப அடி. ஓ தெரியலையா எனக்கு, அதனால படிக்க முடியறது இல்ல மாதாஜி, படுத்துன்னு இருக்கேன். உங்க பேச்சுலயே தெரியாது கொஞ்சம் உடம்பு முடியல உங்களுக்கு. நான் கேட்டுட்டு இருக்கீங்களா? மாதாஜி கேட்டுன்னு இருக்கேன். ஓகே, நல்லா ஆயிடுவீங்க, டோன்ட் வரி மாதாஜி. ஓகே, யாரெல்லாம் படிக்க முடியும்? பபிதா மாதாஜி. பிரபுஜி படிப்பீங்களா? விவேகானந்த பிரபுஜி படிக்கிற மாதாஜி. சரி, அப்ப நீங்க ஒரு பேராகிராஃப், அப்புறம் யாரு பேராகிராஃப்? நான் கூட படிக்கிறேன் மாதாஜி. நீங்களே படிப்பா, நீங்க 2 படிச்சுங்க. அப்போ நிவேதிதா மாதாஜி. ஓகே, பபிதா மாதாஜி, இது விவேகானந்த பிரபுஜி, நிவேதிதா மாதாஜி. அந்த 3 பேராகிராஃப் மாதாஜி சொன்ன சஜஷன் வாஸ் குட். ஏன்னா என் கண்ணுல இல்ல, இருக்கு புக் இருக்கு, பட் உள்ள இருக்கு. படிங்க, ஆரம்பிங்க பபிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்ட திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கானவையே. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அழிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். பகவான் சைத்தன்ய மகாபிரபு இந்த வழிமுறையை மிக எளிமையாக்கினார். அவர் மக்களிடையே ஹரே கிருஷ்ணா
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரி ஹரி, ஹரி ராமா ராம ராம ஹரி ஹரி என்று உச்சரித்து இறைவனுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு விக்கிரகங்களுக்கும் நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தினை உட்கொள்ளுமாறு மட்டுமே வேண்டினார். இத்தகு பக்தி செயல்கள் அனைத்திலும் நேரடியாக ஈடுபட்டிருப்பவன் வேத இலக்கியங்கள் எல்லாவற்றையும் கற்றறிந்தவனாக அறியப்பட வேண்டும். அவன் பக்குவமான முடிவிற்கு வந்துள்ளான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவரும் பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுமான சாதாரண மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை வேத விதிமுறைகளை வைத்து முடிவு செய்ய வேண்டும். இந்த விதமான எதிர்வாதமும் இன்றி வேத விதிகளுக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். இதுவே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றுதல் என கூறப்படுகின்றது. கட்டுண்ட ஆத்மாவின் காணப்படும் 4 முக்கிய குறைபாடுகளான பக்குவமற்ற புலன்கள், ஏமாற்றும் இயல்பு, தவறு செய்தல், மாயையின் வசப்படுதல் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவை சாஸ்திரங்கள். கட்டுண்ட வாழ்வில் உள்ள இந்த 4 முக்கிய குறைபாடுகள் சட்ட திட்டங்களை வகுக்கும் தகுதியை மனிதனிடம் இருந்து நீக்கிவிடுகின்றன. எனவே இந்த குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் சாஸ்திர விதிகள் எல்லா சாதுக்கள், ஆச்சாரியர்கள் மற்றும் மகாத்மாக்களால் எந்த மாற்றமும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஆன்மீக அறிவு சம்பந்தமாக இந்தியாவில் பற்பல குழுக்கள் உள்ளன. அவர்கள் பொதுவாக 2ஆக பிரிக்கப்படுகின்றனர்: அருவவாதிகள் மற்றும் உருவவாதிகள். இருப்பினும் இந்த இரு பிரிவினரும் வேதத்தின் கொள்கைக்கேற்ற தங்களை வாழ்வை நடத்துகின்றனர். சாஸ்திரங்களின் கொள்கையை பின்பற்றாமல் யாரும் பக்குவ நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியாது. எனவே சாஸ்திரத்தின் நோக்கத்தை, உண்மையை புரிந்து கொண்டு அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகின்றனர். புருஷோத்தமரான முழு முதற் கடவுளை பிரபுஜி வெயிட். நிவேதிதா மாதாஜி 3வது படிக்கிறேன் மாதாஜி. என்ன பிரபுஜி? அவ்வளவுதான் பிரபுஜி. மாதாஜி நானும் புக் எடுத்துட்டேன், இங்கதான் இருந்தேன். படிங்கோ நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. புருஷோத்தமரான முழு முதற் கடவுளை புரிந்திக் கொள்ளும் கொள்கைகளுக்கு எதிரான வெறுப்பே மனித சமூகத்தின் எல்லாவித இழிவுகளுக்கும் காரணமாகும். மனித வாழ்வின் மிகப்பெரிய அபராதம் இதுவே. எனவே பரமபுருஷ பகவானின் ஜட சக்தியான மாயை 3 விதமான துன்பங்களின் உருவில் நமக்கு எப்பொழுதும் தொல்லை கொடுக்கின்றது. அந்த ஜட சக்தி இயற்கையின் முக்குணங்களால் ஆனது. முழுமுதற் கடவுளை அறிவதற்கான பாதை திறக்கப்படுவதற்கு முன் குறைந்தபட்சம் சத்வ குணத்திற்காவது ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்வது அவசியம். சத்வ குணத்தின் தரத்திற்கு உயர்வு பெறாதவன் ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலுமே இருக்கின்றான். அவை அசுர வாழ்வினை கொடுப்பவை. ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருப்பவர்கள் சாஸ்திரங்களை கேலி செய்கின்றனர், சாதுக்களை கேலி செய்கின்றனர். மேலும் பரமபுருஷ பகவானை முறையாக அறிந்து கொள்ளும் வழிமுறையையும் கேலி செய்கின்றனர். அவர்கள் ஆன்மீக குருவின் அறிவுரைகளை மீறுகின்றனர். சாஸ்திர விதிகளை கண்டு கொள்வதில்லை. பக்தி தொண்டின் பெருமைகளை கேட்டும் கூட அதில் அவர்கள் கவரப்படாமல் இருக்கின்றனர். உயர்வு பெறுவதற்கான சொந்த வழியை அவர்கள் தயார் செய்கின்றனர். இவை அசுரத்தனமான வாழ்விற்கு கொண்டு செல்லக்கூடிய மனித சமூகத்தின் சில குறைபாடுகள் ஆகும். இருப்பினும் பக்குவம் அடைவதற்கான பாதையின் மிக உயர்ந்த நிலையை நோக்கி ஒருவனை இட்டு செல்லும் முறையான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவினால் வழி நடத்தப்பட்டால் ஒருவனது வாழ்க்கை வெற்றிகரமானதாகி ஆகிவிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாவித்ரி மாதாஜி முடிச்சிருங்க. ஓம் தத்சதிதி சொல்லுங்க. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தைவாசுர சம்வாதம் ஷோடசோத்யாயः. ஓம் தத்சத். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம் இதோட ஐ திங்க் ஐ டென்ட் கிவ் எக்ஸ்பிளனேஷன். நீங்க படிச்சுனே போனீங்க இல்லையா? கொஞ்சம் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒன் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் டியூட்டி and what is not duty by regulation of scripture. இப்ப நம்ம பகவான் என்ன சொல்றாரு அந்த அர்ஜுனனுக்கு?
எல்லாம் உங்க டியூட்டியை பண்ணுங்க, என்ன நினைச்சுன்னு பண்ணுங்க. நீங்க ஒண்ணும் பண்ணாம வெறும் பகவான் மாத்திரம் ஸ்துதிச்சுண்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. யூ ஷுட் டூ. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து ஆரம்பிச்சிட்டேன், செகண்ட் சாப்டர்ல இருந்து. ஆனா இது டியூட்டினா என்னது அது தெரியும். ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ்ல இப்ப நம்ம பௌதிக உலகத்துல டியூட்டினாக்கா ஒரு அம்மாவா இருக்கிற டியூட்டி, நமக்கு என்னெல்லாம் இருக்காது பண்ணுவோம். ஒரு அப்பாவா இருக்குதுன்னா என்ன பண்ணுவோம் அது. ஆனா இது ஸ்கிரிப்சரல் என்ன படிக்கணும்னா டியூட்டி விச் இஸ் நாட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நம்ம வேதாஸ்ல என்ன கொடுத்துருக்கோ அது படிக்க நம்ம பண்ணணும். அப்ப பகவானோட இது ஸ்தோத்திரம் சொல்றதா இருக்கட்டும், என்னெல்லாம் வேதால கொடுத்துருக்கோ அதெல்லாம் பண்ணணும். விச் இஸ் நாட், ஒன் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் டியூட்டி அண்ட் வாட் இஸ் நாட் அவர் டியூட்டி. எது நம்ம டியூட்டி இல்லைன்னு அதுவும் தெரிஞ்சுக்கணும். By regulations of the scriptures. Only scriptural study பண்ணாதான் நமக்கு தெரிய வரும். Knowing such rules and regulations, one should act so that he may gradually be elevated. அது பிரகாரம் நம்ம முன்னுக்கு போகணும். அதுல என்ன கொடுத்துருக்கோ அது மாத்திரம் பண்ணணும். எது பண்ணக்கூடாது சொல்லிருக்கோ அது பண்ணவே கூடாது. அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா மெதுவா மேல நம்ம படிப்படியா மேல ஏறி போகலாம். ஓகே, அப்ப நம்ம இது முடிச்சிட்டோம். ஒரு நிமிஷம் ஸ்டாப் ஷேரிங்.